இன்னைக்கு நம்ம பேச போற கண்ட்ரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்ட்ரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்ட்ரி, இன்னைக்கு நம்ம பார்க்க போற கண்ட்ரி. This is not another day of exploring 195 countries or wildlife. இந்த கடைசி 54 நாள் என்னால சோஷியல் மீடியால இத்தனை ரீச்சும் என்கேஜ்மெண்ட்டும் கொண்டு வர முடியும்னு நினைச்சே பார்க்கலங்க. இந்த வீடியோ சீரீஸ்ல இத்தனை நாள் என்ன சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ண அத்தனை பேருக்கும் a big thank you. இதுக்கப்புறம் எங்களோட அடுத்த phase of the digital journey கண்டினியூ பண்றதுக்கு we want to take an indefinite break from this series. ஆனா இது எண்ட் கிடையாதுங்க. We will be back. இதோட இன்னும் என்கேஜிங்கா பெட்டரான ஹை குவாலிட்டி கான்டென்ட்டோட நாங்க திரும்பி வருவோம். ஸோ அது வரைக்கும் keep supporting me and stay tuned for any future updates. Thank you so much.